ஃப்ரைடே மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சுட்டு கொஞ்சம் நேரம் செடிங்களோட ஸ்பெண்ட் பண்ணலான்னு போனேன். ஏன்னா அதை மெயின்டைன் பண்ணி ரொம்ப நாள் ஆச்சு. ஸோ அதனால் போயிட்டு அங்கே அந்த ட்ரை லீவ்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு கொஞ்சம் க்ளீன் பண்ணிகிட்ருந்தேன். அப்படியே கொஞ்சம் டயர்டாகிற மாதிரி இருந்துச்சு. சரி ஒரு ஜூஸ் வேணால் குடிக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் அன்றைக்கி க்ரீன் ஜூஸ் ரெடி பண்ணேன். வாங்க அந்த க்ரீன் ஜூஸ் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து ஒரு குக்கும்பர், கொஞ்சம் இஞ்சி, புதினா, அப்புறம் 10 மினிட்ஸ் சப்ஸா சீட்ஸ் ஊற வச்சுருக்கேன். அது கூட ஹனி, இந்த 5 இருந்தால் போதும். இது வந்து நம்ம ஸ்கின்னுக்கு ரொம்ப நல்லது. வீக்லி ஒன்ஸ் குடித்தாலே போதும். இப்போது வந்து குக்கும்பர், தென் இஞ்சி, புதினா 3யும் மிக்ஸி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சிடணும். நான் பாருங்கள் இங்கே வீடியோ கான்ஷியஸாக ரொம்ப ஸ்லோவாக கட் பண்ணிகிட்ருக்கேன். 3யும் அரைச்சி ஃபில்டர் பண்ணிவிட்டு இப்போது கிளாஸில் வந்து 2 ஸ்பூன் சப்ஸா சீட்ஸ், 1 ஸ்பூன் வந்து ஹனி, தென் நம்ம அரைச்சி வச்ச ஜூஸை ஊற்றிட்டா சூப்பரான க்ரீன் ஜூஸ் ரெடி ஆகிடும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். தென் ஒரு வேளை இந்த ராஸ்மெல் பிடிக்காதவங்க கொஞ்சமாக நாட்டு சர்க்கரை இல்லைன்னா ஒயிட் சுகர் கூட ஆட் பண்ணி குடிக்கலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனல் பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.